தேவனுடைய தாசர்களே, போதகர்மார்களே, அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த இயேசு ஆசீர்வதிக்கிறார் ஊழியத்து சார்பாக என்னுடைய வாழ்த்துதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அருமையான நாளில் கூட அநேக பரிசுத்தவான்களோடு கூட சேர்ந்து, தேவனுடைய மனிதர்களோடு கூட சேர்ந்து தேவனை ஆராதிக்கவும், அவரை துதிக்கவும், அவர் நாமத்தை மகிமைப்படுத்தவும் இந்த சிறியவனாகிய அடியனுக்கும் தேவன் கொடுத்த அந்த கிருபைக்காக இந்த தேவாத தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். கரங்களை தட்டி அந்த ஆண்டவருக்கு தகுதியற்ற என்னை நான் நாடாத, தேடாத இயேசு கிறிஸ்துவானவர் ரட்சித்து அபிஷேகித்து இந்த கனமகிழ்வு ஊழியத்தை என்று அழைத்து இன்று உலகமெங்கும் அநேக ஆயிரங்களுக்கு பிரயோஜனமாய் ஆசீர்வாதமாய் அடியனை நிலைநிறுத்திருக்கிறார் என்று சொன்னால் இது என்னால் வந்ததல்ல, தேவனுடைய சுத்த கிருபை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அமெரிக்கா பிரசிடென்ட்டுக்கும், ஆஸ்திரேலியா பிரைம் மினிஸ்டருக்கும், உலகத்தில் இருக்கிற ராஜாக்களுக்கும் பிரபுக்களுக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியத்தையும் சாக்கியத்தையும் சாதாரணமான ஒரு மனிதனாக என்னை போன்ற ஒரு மனிதனுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் நான் அந்த தேவனுக்கு என்ன திருப்பி செலுத்த முடியும்? எனக்காக, நமக்காக கல்வாரி சிலுவையிலே தன் ஜீவனை கொடுத்து ஒரு சொட்டு ரத்தம் கூட விடாமல் நமக்காக அந்த ரத்தத்தை கொடுத்து மீட்டெடுத்த தெய்வம் நம்ம எல்லாம் ஒரு பரிசுத்த கூட்டமாய் தேவ ஜனமாய் மாற்றி என்று அவரை ஆராதிக்கவும் பரலோகத்திற்கு ஏதுவாய் நம்மை நடத்தவும் ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறாரே. எவ்வளவு பெரிய தேவனுக்கு நாம் ஊழியம் செய்கிறோம். We have been justified through the blood of Jesus. இயேசு கிறிஸ்து ரத்தத்தின் மூலம் நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி ரோமரிலே வாசிக்கிறோம். அன்பானவர்களே, மிகவும் சந்தோஷமான நாள் எனக்கு. போதகர்மார்களுடைய ஊழியக்காரர்களுடைய ஜெபங்களை அதிகமாய் நேசிக்கிறவன், அதை விரும்புகிற ஒரு மனிதன் நான். எனவே இத்தனை பேர் நீங்க வந்திருக்கீங்க அழைப்பை கேட்டு. எங்களுடைய நோக்கமும் ஒன்றுமில்லை, இந்த சங்கரன் கோயில் பகுதிக்காக செபித்துக் கொண்டிருந்தேன். கர்த்தர் சொன்னார் 2014 வருஷம் ஜனவரி மாதம் இந்த கூட்டத்தை, இங்கே 30-40 கிராமங்கள் இருக்கிறது, இந்த ஜனங்களுக்கெல்லாம் இயேசுவின் அன்பின் சுவிசேஷத்தை கொண்டு செல்லும்படியாக நீ இந்த கூட்டத்தை ஆயத்தம் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர்களுக்கு கட்டளை கொடுத்தார். என்னோடு கூட பல வருடங்கள் அன்பின் ஐக்கியத்தில் இருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளோடு இதை குறித்து நான் பேசினேன். என் தரிசனத்தை அவர்களோடு கூட நான் பகிர்ந்து கொண்டேன். அதை கேட்டார்கள். அது பின்பாக இந்த கூட்டத்தை, அந்த தேதியை முடிவு செய்தோம். தேவ சமூகத்தை முடிவு செய்து இந்த கூட்டங்களை நாம் நடத்தி இருக்கிறோம். அதற்கு ஒரு ஆயத்த ஜெப கூட்டமாய் இந்த கூட்டம் எதற்காக நடத்தப்படுகிறது, இந்த கூட்டம் எந்த காரணத்திற்காக இந்த கூட்டம் நடத்தப்படுகிறது என்பதை சொல்லும் விதமாக இந்த ஆயத்த ஜெப கூட்டத்தை ஒழுங்கு செய்யும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் எனக்கு ஏவினார். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த விதமான காரியங்களை எதிர்பார்க்காமல் இயேசுவின் சுவிசேஷத்தை மட்டும் விதைக்கும் ஒரு ஊழியனாகத்தான் உங்கள் முன்பாக நான் நிற்கிறேன் என்பதற்கு கர்த்தர் சாட்சி. ஹல்லேலூயா. நல்ல கவனிங்க, சுவிசேஷ ஊழியங்களை திருச்சபைகள் பயன்படுத்த ஆரம்பித்து விட்டால் திருச்சபைகள் நிரம்பி வழியும். ஆமென் சொல்லுங்க. அதை நாம நல்லா உணர்ந்து கொள்ள வேண்டும். சுவிசேஷங்களுக்கு தேவன் எப்பொழுது விசேஷ கிருபைகளை கொடுப்பார், வரங்களை கொடுப்பார், வல்லமைகளை கொடுப்பார். புற ஜாதி மக்களுக்கு எப்படி சுவிசேஷத்தை கொண்டு போக வேண்டும் என்ற ஞானத்தையும் அந்த வழிநடத்தையும் தேவன் கொடுத்துத்தான் ஒவ்வொரு சுவிசேஷங்களையும் உலகம் பயன்படுத்துகிறார். ஆண்டவர் நாம் மகிழ்ச்சியா சொல்கிறேன், திருச்சபைக்கு அதை பயன்படுத்தும் என்று சொன்னால் திருச்சபை நிரம்பி வழியும். ஹல்லேலூயா. ஒரு சுவிசேஷனுடைய நோக்கமாக இருக்கணும். தன்னுடைய ஸ்தாபனம் வளர வேண்டும் என்பதை விட எங்கெல்லாம் அவன் சுவிசேஷத்தை விதைக்கிறானோ அங்கு இருக்கிற திருச்சபைகள் எல்லாம் நிரம்பி வழிய வேண்டும் என்பதுதான் ஒரு சுவிசேஷனுக்கு ஒரு மாலை இருக்கணும். ஆமென் சொல்லுங்க. அதனால நான் சொன்னேன், நம்ம கொஞ்சம் குறுகிய வட்டத்திலிருந்து வெளியே வந்து கொஞ்சம் ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் எல்லோரும் ஒரு ரத்தத்தினால மீட்கப்பட்டவர்கள், ஒரே ஆண்டவருடைய பிள்ளைகள், ஒரே ஆண்டவருடைய திராட்சை தோட்டத்திலே வேலை பார்க்கிறவர்கள், ஊழியர்கள் என்ற அந்த பாரத்தோடு அழிந்து போகிறது ஆத்துமாக்களுக்கெல்லாம் நாம் நம்மை தியாகத்தோடு அர்ப்பணிப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக சொல்கிறேன், எழுப்புதல் சீக்கிரமாக நம்ம சங்கரன் கோயிலிருந்தே புறப்பட்டு எழுப்பி தேசம் போவோம். ஆமென் சொல்லுங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை கொள்வதாக. நான் ஒரு எப்படிப்பட்ட ஊழியக்காரங்களோட படகுனவர்களுக்கு நன்றாக தெரியும். உள்ளன்று வைத்து நான் வெளியே பேசவே மாட்டேன். எது வேணாலும் உள்ள என்ன
நான் சந்தோஷமா இருந்தேன்னா என் முகத்துல தெரிஞ்சிடும், சோகமா இருந்தாலும் என் முகத்துல தெரிஞ்சிடும். சிலர் எப்படிதான் அப்படி செய்யறாங்கன்னு தெரியாது. உள்ள பாத்தீங்கன்னா ரொம்ப அப்படியே கெடு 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 இருப்பாங்க. ஆனா பார்க்கறத பிரைஸ் எல்லாம் நினைக்க தெரியாது. ஆண்டவர் சமூகத்தில் நான் பேசுகிறேன், பதறி பேசுகிறவன் சதிக்கப்பட்டவன் என்று வேதம் சொல்கிறது. எனவே ஆண்டவர் சமூகத்தில் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் கர்த்தர் கேட்கிறார். ஆமென் சொல்லுங்க. நீங்களும் நானும் கேட்கிறோம், கர்த்தர் அதற்கு மேல கர்த்தர் கேட்கிறார் என்ற பயத்தோடும் நடுக்கத்தோடும் தான் அவர்கள் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, இருதயத்தில் நாம் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று இயேசு சொல்லி இருக்கிறார். இருதயம் சுத்தமா இருந்துச்சுன்னா போதுங்க, நிச்சயமாக நாம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஊழியர்களை நிறைவேற்றும் பொழுது நம்ம எஜமான் பார்த்துக்கிட்டே இருக்கிறார், கணக்கு போட்டுக்கிட்டே இருப்பார், மார்க் போட்டுக்கிட்டே இருப்பார், டிக் பண்ணிக்கிட்டே இருப்பார். மனுஷன் உன்னை ரெகக்னைஸ் பண்றானோ இல்லையோ, மனுஷன் உன்னை கனப்படுத்துறானோ இல்லையோ, மனுஷன் உன்னை உயர்வா இன்னைக்கு உயர்வா பேசுறேன் நாளைக்கு தூக்கி போட்டு மிதிப்பான். உங்களை உங்களை பார்த்து சொல்லுவான், பாஸ்டர் உங்களை மாதிரி ஒருத்தர் நான் பார்த்ததே இல்லை அப்படின்பா. அந்த உண்மை சொல்லுவான், இவெல்லாம் ஒரு ஆளா. 22 ஆண்டுகால அனுபவத்தில் நான் பேசுறேன். நான் பார்க்காத போதகர்கள் இல்லை. பல நாடுகளுக்கு கடந்து சென்றிருக்கிறேன், பல விதமான ஊழியக்காரர்களை பார்த்திருக்கிறேன், விசுவாசிகளை பார்த்திருக்கிறேன், பல மொழி பேசுகிறவர்களை நான் அவர்களோடு பழகி இருக்கிறேன், பேசியிருக்கிறேன். எனக்கு நான் தெரிந்து கொண்ட ஒரு காரியம் என்ன தெரியுமா? நமக்குள்ளாக ஒரு ஐக்கியம் இல்லை என்பது ஒரு வருத்தத்துக்குரிய காரியம். ஆண்டவர் ஏன் இந்த சங்கரன் கோயிலை நம்மை எல்லாம் ஒரு ஐக்கியமாய் மாற்றி இயேசுக்காக ஓடுகிற ஒரு கூட்டமாய் ஏன் இதை மாற்றக்கூடாது என்ற ஒரு தேவ மனிதன், ஒரு ஆண்டுடைய பிள்ளை என்ற ஸ்தானத்தில் என்னை இருதயம் பாரப்படுகிறது. நிச்சயமாக நான் நினைக்கிறேன், நான் என்னுடைய வாழ்நாள் விடுவதற்குள்ளாக இந்தியா முழுவதும் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக திருச்சபைகள், போதகர்கள், சுவிசேஷர்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இந்த இந்திய தேசம் ரட்சிப்படைய வேண்டும் என்ற பாரத்தோடும், இந்திய தேசம் இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும், இயேசு கிறிஸ்து ராஜ்யம் இந்திய தேசத்திலே கட்டப்பட வேண்டும் என்ற வைராக்கியத்தோடும் எழும்பும் நாளை காணாமல் நான் இந்த உலகத்திற்கு போக மாட்டேன் ஆண்டவரோட சண்டை போட்டுட்டு இருக்கேன். கரங்களுக்கு என்கிட்ட காசெல்லாம் கிடையாது. நான் ரொம்ப வசதியான குடும்பத்துல வந்தவன் தான் இல்லைன்னு சொல்லல. காசை கையில வச்சு இந்த கூட்டத்தை நான் தொடங்கல. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் போடும். ஆமென் சொல்லுங்க. எந்த பிரதிபலனும் இல்லை. அதே சமயத்துல உங்களுடைய ஒத்துழைப்பும், உங்களுடைய ஜெபமும், உங்களுடைய ஆதரவும் இந்த கூட்டத்திற்கு உண்டான சகல காரியங்களிலும் இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக சொல்லுகிறேன், நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீங்க, ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்படும், திருச்சபைகள் ஆசீர்வதிக்கப்படும். ஆமென் சொல்லுங்க. திருச்சபைகள் வளர்ந்து பெருக வேண்டும். என்னுடைய பாரம் பிரஜாதி மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பாரம் தான். அதற்காகத்தான் இந்த கூட்டத்தை நடத்துகிறோம். எனவே உங்களுடைய ஜெபமும் ஒத்துழைப்பும் மிகவும் அவசியம். நீங்கள் தாங்கிறாலும் சரி, தாங்காட்டியும் சரி, ஒரு காரியத்தை சொல்றேன், தேவனுடைய அன்பு மட்டும் நம்ம இருந்தா போதும். அதிலேயே சொல்லுங்க. ஏன்னா நான் உலகத்துல, நான் கிறிஸ்தவ உலகத்துல இத்தனை வருடங்கள் நான் பார்த்த ஒரு வருத்தத்துக்குரிய காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, எல்லா வரங்களை நாடுவார்கள், அபிஷேகத்தை நாடுவார்கள், அந்நிய பாஷையில பேசுவது நாடுவார்கள். ஆனால் தேவ அன்பினால் நிரப்பப்படாத அநேக விசுவாசிகளையும் ஊழியக்காரர்கள் நான் பார்க்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அன்புதான் பிரதானம். ஆமென் சொல்லுங்க. அன்பு என்ற பேராயுதத்தை வைத்துத்தான் உலகத்தை இயேசு பிடித்தார். ஆமென் சொல்லுங்க. தண்டிக்கப்பட வேண்டிய நம்மை தேவன் தம்முடைய அன்பினால் எடுத்துக்கொண்டார், காருண்யத்தினால் எடுத்துக்கொண்டார். இந்த அன்புக்கு ஈடு எதுவுமே கிடையாது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல அதுதான் விட்டு கொடுக்கிற மனப்பான்மை, கிவ் அண்ட் டேக் பாலிசி என்று சொல்வார்கள். அதே போலதான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் போலதான் திருச்சபை ஊழியக்காரர்கள் உடன் ஊழியர், நாம் குடும்பம், நாம் ஒரே குடும்பமாக இருக்கிறோம். நமக்கு விட்டு கொடுக்கிற மனப்பான்மை இருக்கணும். என்னை விட அவன் வளர்ந்துருவானோ, அவனை விட நான் வளர்ந்துருவானோ அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இல்லாம என்னை விட அவன் நல்லா இருக்கட்டும்ன்ற ஒரு நல்ல மனப்பான்மையோடு வருவோம். அதிலேயே சொல்லுங்க. எனக்கு ஒரு காரியத்துல சொல்ல ஒரு ரொம்ப வித்தியாசமான ஒரு ஊழியக்காரர். நிறைய பேர் நினைப்பாங்க அவன் விட நம்ம டாப்ல வரணும். நான் என்ன நினைப்பேன், என்னை விட டாப்ல வரக்கூடிய அநேகர் என் தெருவிலேயே எழுப்பணும். அதிலேயே சொல்லுங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, 120 கோடி ஜனங்களை ஒரு மனிதனால ரீச் அவுட் பண்ண முடியாது. இந்த இந்திய தேசத்தை பிடிக்கணும்னு சொன்னா தெருக்கு தெரு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய ஊழியர்களையும் தேவதாசர்களையும் தேவனுடைய பிள்ளைகளையும் கர்த்தர் எழுப்ப வேண்டும். என்னை பொறுத்தவரை நீங்க உட்கார்ந்து இருக்கிற ஒவ்வொருவரும் அப்படி ஒரு அக்கினியின் தீயா இந்த இடத்துல வந்து நீங்க புறப்பட்டு போனீங்கன்னா தேசம் பத்தி எரியுங்க. ஆமென் சொல்லுங்க. அந்த வைராக்கியம் நமக்குள்ளாக வரட்டும், பரந்த மனப்பான்மை நமக்குள்ளாக வரட்டும், குறுகிய வட்டத்திலிருந்து வெளியே வருவோம், இயேசுவை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம் வாழ்க்கையிலும் நம்முடைய ஊழியத்திலும் நம்முடைய
திருச்சபைகளில் செய்வார். ஆமென் சொல்லுங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை கொள்வதாக நான் ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் ஒரு வசனத்தை எனக்கு காண்பித்தார். உங்களோடு கூட அதை வாசித்து உங்களோடு அந்த காரியங்களை பகிர்ந்து கொண்டு நான் ஜெபித்து முடிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிப்போம். நீங்களோ உங்களை அந்த காலத்தில் இருந்து நம்முடைய ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு வரவழைக்கக்கூடிய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு எதிர்த்து விடப்பட்ட சந்தையாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறீர்கள். நீங்களோ உங்களை அந்த காலத்தில் நின்று நம்முடைய ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு வரவழைத்துடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீக ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கே சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். For you are a chosen generation, a royal priesthood, a holy nation, his own people who will proclaim the praises of him who has called you out of darkness into his marvelous light. Hallelujah. Hallelujah. கண்பாண்டவர்களே, அந்த காலத்தில் நம்முடைய ஆச்சரியமான ஒளியிடத்துக்கு வரவழைத்துடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாய் தேவன் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? மார்க் 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் எனவேதான் இயேசு சொன்னார், நீங்கள் உலகமெங்கும் போய் சகல சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். ஆமென் சொல்லுங்க. ஆமென். உலகமெங்கும் போய் சகல சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். இங்க வசனத்தை பார்க்கலாம். மற்றொரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, ராஜரீகமான ஆசாரிய கூட்டம். ராஜரீகமான ஆசாரிய கூட்டம். இந்த வார்த்தையை நான் ரொம்ப நேசிப்பேன் பாருங்க. ஏன் அப்படின்னா, நிறைய பேர் நினைச்சுக்கிறோம் ஊழியக்காரங்கன்னா நான் வேலை வெட்டி இல்லாதவங்க. வேலை வெட்டி எது இல்லைன்னா என்ன குடும்பத்தில் கேட்டாங்கன்னா கிறிஸ்தவ குடும்பத்தில் சொல்லுவாங்க, படிப்பு வராதே அவனுக்கு, வேலை செய்யறதுக்கு அவனுக்கு திறமை எதுவும் இல்லையா, ஊழியத்துக்காக அனுப்போம். எப்படிங்க அவளை சாப்பிடாம போச்சு ஊழியம்னா, ஊழியத்துக்காக அனுப்பணும் போட்டு உடச்சு போட்டோம். இல்லை ஏதாவது ஒரு கை கால பிரச்சனையோட பிறக்கிறான்னு வச்சு குழந்தை, அது வரைக்கும் என்னன்னா இன்ஜினியர் ஆகணும் டாக்டர் ஆகணும் பேசுவாங்க. கை கால் ஏதோ ஊனமா பிறந்துருச்சு அப்படின்னு சொன்னா இந்த குழந்தைய வச்சு என்னங்க செய்ய முடியும், ஊழியத்துக்கு நாங்கள் பிரவேசிக்க பண்ணிடுவோம். எனக்கு அன்பானவர்களே, உண்மைதான். கர்த்தர் பைத்திய மாணவர்களை தேவன் தெரிந்து கொள்கிறார். யாரு? ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி. ஆமென் சொல்லுங்க. இடிவாடுகளை தேவன் தெரிந்து கொள்கிறார். அது உண்மைதான். பலவீனமானவர்களை தேவன் தெரிந்து கொண்டு அவர்கள் மூலமாய் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார் தேவன். ஆமென் சொல்லுங்க. அதே சமயத்தில் கர்த்தருக்கென்று நாம் எந்த காரியத்தை கொடுத்தாலும் அவருக்கு உன்னதமான காரியத்தை கொடுக்க பழகும் பொழுதுதான் நம்முடைய வாழ்வில் உன்னதமான காரியம் நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். ஆமென் சொல்லுங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு கொடுத்து நாம் ராஜாவுடைய ஊழியக்காரர்கள், ராஜாவுடைய ஊழியக்காரர்கள். ராஜா போலதான் ஊழியம் செய்வோம். ஆமென் சொல்லுங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, 97ஆம் வருஷத்துல பெரிய குடும்பத்துல பிறந்தாலும் பெரிய வீட்டுல எல்லாம் இருந்தாலும் என் பாக்கெட்ல பாத்தீங்கன்னா 50 ரூபா இருக்கும். ஆனா இதே போலதான் டை கட்டியிருப்பேன், இதே போலதான் ஷர்ட் போடுவேன், கோட் போடுவேன், அதே போலதான் ஷூ போடுவேன், அதே போலதான் வருவேன். நிறைய பேர் நினைச்சுக்கோங்க, அப்பா பயங்கர பணக்காரன் இருக்குவேன். ஆனா நமக்கு தான் தெரியும் உள்ள என்ன நடக்குது. நமக்கு ஆண்டவருக்கு தான் தெரியும். வெளியே போய் நம்ம மக்கள் எப்படின்னா, நம்ம ஆவிக்குரிய மக்கள் எப்படி மற்றவங்களை விடுங்க, மற்றவங்க பேர் கிறிஸ்தவர்கள், அவங்களுக்கு ஆண்டவர் பத்தி தெரியாது விட்டுருங்க. நம்ம ஆவிக்குரிய மக்கள் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, வெளித்தோற்றத்தை பார்ப்பாங்க. என்ன காரணம் வந்து இறங்குறாங்க, என்ன சண்டை போட்டிருக்காங்க, என்ன சேலை கட்டத்தவங்க பாஸ்டர் அம்மா, அந்த ஊழியக்காரோட அம்மா, அவங்களோட ஒய்ஃப், இதைத்தான் பார்த்து இடம் போடுறாங்க. தவிர முழங்கால போட்டு ஆண்டவரே இவன் யார் என்று கேட்பது குறைந்து வருகிறது. கேட்கிறவர்களாக மாறுவோம். ஹல்லேலூயா சொல்லுங்க. ராஜரீகமான ஆசாரிய கூட்டம் என்று தேவனுடைய வார்த்தை நம்மை குறித்து மிகவும் தெளிவாக சொல்லுகிறது. எனவேதான் எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்கிறது, மேலும் ஆரோனை போல ஒருவன் தேவனால் அழைக்கப்பட்டால் ஒழிய இந்த கனமான ஊழியத்திற்கென்று தானாய் யாரும் ஏற்படுகிறதில்லை. ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் நமக்கு ராஜ கனமுள்ள வஸ்திரத்தை கொடுக்க விரும்புகிறார். தேவ மகிமையுள்ள வஸ்திரத்தை தேவன் நமக்கு கொடுக்க விரும்புகிறார். வாசிப்போம் வேதாகமத்திலே வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே நான் வாசிக்கிறோம் பாருங்கள். சுத்தமும் பிரகாசமான மெல்லிய வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளை. ஆமென் சொல்லுங்க. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளை. ஆம் பிரியமானவர்களே,
இயேசுவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு அவருடைய ஆவியினால் நிரப்பப்பட்ட அவருடைய பரிசுத்தவான்கள் நீதி தேவ சமூகத்தில் கணக்கில் வைக்கப்படும். ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? ஆமேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, தம்மை உயர்த்துகிற தம் பிள்ளைகளுக்கு தேவன் ராட்ச கணமுள்ள வஸ்திரத்தை உடுத்த விரும்புகிறார். எத்தனை பேர் எழுதப்படணும்னு விரும்புகிறேன்? ஆமென் சொல்லுங்க. ராட்ச கணமுள்ள வஸ்திரத்தை தேவன் உடுத்த விரும்புகிறார். எஸ்தர் புத்தகத்திலே நாம் வாசிக்கிறோம், அகாஸ்வேரு ராஜாவுக்கு கீழ்ப்படுகிறதுனால ராஜஸ்திரி வஸ்திக்கு பதிலாக ஒரு பட்டத்து அரசியை தேடினார்கள். அரண்மனை காவலாளியாக இருந்த மொர்தெகாய் தாயின் தகப்பனையும் இழந்த கதியற்ற எஸ்தரை அவன் எடுத்து வளர்த்து வந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எஸ்தர் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களை வாசிக்கும் போது எஸ்தர் ரூபவதியாகவும் சௌந்தரியம் உள்ளவளாகவும் இருந்தாள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்ப என்ன ஆகுதுன்னா, ராஜாவின் இதெல்லாம் நம்ம தெரிந்து வேறு போதுதான், ராஜாவின் கண்களில் எஸ்தருக்கு தயை கிடைத்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்ப என்ன ஆகுதுன்னா, வஸ்தியின் ஸ்தானத்திலே பட்டத்து ஸ்திரீயாக எஸ்தர் ஆக்கப்படுகிறார் என்று பார்க்கிறோம். இந்த கனமகிமையுள்ள ஊழியத்தை தேவன் செய்யும்படியாக, ராஜரீகமான ஊழியத்தை செய்யும்படியாக தேவன் நம்மை விசேஷித்த அபிஷேகத்தினால் நம்மை அபிஷேகித்து அவருடைய உன்னத அழைப்பினால் அழைத்து இந்த கனமகிமையுள்ள ஊழியத்துக்கு என்று, ராஜ கனமுள்ள மகிமையுள்ள ஊழியத்துக்கு என்று தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. இங்க பாருங்க, அகாஸ்வேரு ராஜா ஆமான் என்பவனை சகல பிரபுக்களுக்கு மேலாக உயர்த்தி அவன் ஆசனத்தை உயர்த்தி வைத்தான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ராஜாவின் ஊழியக்காரர் எல்லாரும் ஆமானை வணங்கி நமஸ்கரித்து வந்தார்கள். ஆனால் யூதனாகிய மொர்தெகாயோ அவரை வணங்கவில்லை, நமஸ்கரிக்கவில்லை. பழி வாங்கும் விதமாக ஆமான் என்ன செய்கிறான்? யூதர்கள் எல்லோரையும் சங்கரிக்க வகை தேடினானாம். அதற்கு பின்பாக ராஜாவுடைய மோதிரத்தினால் முத்திரை போடப்பட்டது. என்ன போடப்பட்டது? யூதர்கள் எல்லோரையும் கொல்லப்பட வேண்டும் என்று சொல்லி. அப்பொழுது மொர்தெகாய் இதை தெரிந்து கொண்டான். உடனே என்ன ஆச்சு தெரியுமா? தெரிந்து கொண்ட உடனே வேதனை வாசிக்கிறோம், யூதர்கள் எல்லோரும் துக்கமும் உபவாசமாயிருந்தார்கள். யூதர்கள் எல்லோரும் துக்கம் உபவாசமாயிருந்தார்கள். எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, தேவனுடைய தாசர்களே, நமக்கும் ஒரு துக்கம் இருக்கணும். என்ன துக்கம் தெரியுமா? என் கூட பிறந்த ரத்தம், என் கூட பிறந்த ரத்தம், நான் பார்க்கிற மனிதர்கள், ரோட்ல போறவங்க வர்றவங்க, என்னோட நண்பர்கள், உற்றார் உறவினர், நான் அறிந்து கொண்ட இந்த பொக்கிஷமாக இயேசு கிறிஸ்துவை அவர்கள் அறியவில்லையே என்ற ஒரு துக்கம், ஒரு காட்லி சாரோ, ஒரு தெய்வீக துக்கம் நமக்குள்ளாக இருக்கணும். ஆமென் சொல்லுங்க. இந்த சங்கரங்கோவில் பகுதி ஏன் ரட்சிக்கப்படலாம் அப்படின்னு சொன்னா, ஏன் இன்னும் அநேகர் இயேசு ஏற்றுக்கொள்ளல அப்படின்னு சொன்னா, இன்னும் அந்த துக்கம் முழுமையான நமக்குள்ள வரலைன்னு அர்த்தம். என்றும் நாம் ஒரு ஜெபத்தை செய்ய வேண்டும். ஆண்டவரே, என் மக்களை, நான் பரலோகத்துக்கு போறேன், என் கூட என் மக்களும் வரணும்பா, என் குடும்பத்தார் வரணும், என்னுடைய நண்பர்கள் வரணும், என் உறவினர்கள் வரணும், நான் பார்க்கிற தெருவில் பார்க்கிற டீ கடையில பார்க்கிற எங்கெங்கெல்லாம் நான் பார்க்கிற மனிதர்கள் எல்லாம் அழிந்து போகக்கூடாது. ஏன்னு சொன்னால் இந்த இருதயம் இயேசுவுக்கு இருக்குது. ஆமென் சொல்லுங்க. ஒரு மனிதன் கூட கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தம், தேவனுடைய இரக்கம். அதுதான். ஆமென் சொல்லுங்க. அதனாலதான் ஆண்டவர் ஆங்கிலத்தில் சொல்வார்கள், God is giving a long rope என்று சொல்வார்கள். கர்த்தர் அதனால கிருபையின் காலங்களை நீட்டிக்கொண்டே போகிறார். கிருபையின் காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நியாயப்பிரமாணத்தின் காலத்தில் அல்ல, கிருபையின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த கிருபை ஆண்டவர் நீட்டிக்கிட்டே இருக்கிறார். ஏன் நீட்டிக்கிட்டே இருக்கிறார்னா, ஒருவன் கூட கெட்டு போகாம, ஒரு ஆத்மா கூட, நீங்க பார்க்கிற ஒரு ஆத்மா கூட கெட்டு போகாம எல்லாம் அவருடைய சமூகத்தில் வரணும்னு தேவன் விரும்புகிறார். ஆமென் சொல்லுங்க. ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிற நமக்கு அந்த துக்கம் வரணும். ரட்சிக்கப்படவில்லை இந்த ஜனங்கள், என்னுடைய சொந்த ஜனங்கள் ரட்சிப்பை அடையவில்லை, நான் காண்கிற மக்கள் ரட்சிப்பை அடையவில்லை என்ற அந்த பாரமும் துக்கமும் நம்மை ஆட்கொள்ள வேண்டும். வரும் பொழுது இங்க நாம் நடத்துகிறோமே இந்த ஆயத்த ஜெபக்கூட்டம், உபவாசம், ஆயத்த ஜெபக்கூட்டங்கள், உபவாசங்கள், உபவாச ஜெபங்கள் எல்லாம் நாம் ஏறெடுக்க ஆரம்பிக்கும் பொழுதுதான் கர்த்தர் இந்த ஜனங்களுக்காக நம்மளமாக இறங்குவார். ஆமென் சொல்லுங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. யூதர்கள் எல்லோரும் துக்கமாய் உபவாசமாய் இருந்தார்கள். எஸ்தர் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். மொர்தெகாய் என்ன செய்கிறான்? எஸ்தருக்கு செய்தி அனுப்புகிறான்.
என்ன செய்தி? இந்த காலத்திலே மௌனமாக இருப்பாயானால், மௌனமாக இருந்தோமானால் சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து வரும். ஆமென் சொல்லுங்க. நீங்களும் நானும் இந்த காலத்துல மௌனமா இருப்போமானால், நான் நல்லா கவனிக்க சொல்றத, நீங்களும் நானும் இந்த காலத்துல மௌனமா இருப்போமானால், இயேசுவின் சுவிசேஷம் இந்த அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்கு கடந்து செல்லாதபடிக்கு சொல்லாதபடிக்கு மௌனமா இருப்போமானால், நம்முடைய சபை நம்முடைய ஊழியம் என்று குறுகிய வட்டத்துக்குள்ளே ஓடிக்கிட்டே இருப்போம்னா ஆண்டவர் என்ன தெரியுமா செய்வாரு? நீங்க பாக்குறீங்க ரோட்ல கிடக்கிற கல்லு, அந்த கல்லை கூட ஆபிரகாம் புதல் பொருளாய் மாற்றி விடுவார். கரங்களை கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். மரம் சுவிசேஷம் அறிவிக்கும், நீங்களும் நானும் சுவிசேஷம் அறிவிக்காட்டி கல் சுவிசேஷம் அறிவிக்கும். கர்த்தரால் முடியாத அல்லேலூயா, தேவனால் முடியாத காரியம், கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று வேதம் சொல்லுகிறது. நீங்களும் நானும் மௌனமா இருந்தால் கர்த்தர் வேறொரு இடத்திலிருந்து ரட்சிப்பை எழுப்புவார். எனவே இன்றே ஒரு தீர்மானத்தில், ஆண்டவரே இந்த பிரதர் வந்து பேசுறாரு, பேசுவது மூலமாக நான் அறிந்து கொள்கிற காரியம் என்ன? இந்த சுவிசேஷ இந்த பணியில என்னுடைய பங்கும் இருக்க வேண்டும் என்ற பாரத்தை கர்த்தர் உள்ளத்திலே போடுவாராக. ஆமென் சொல்லுங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. அது என்ன இடங்க? மொர்தெகாய் சொன்ன இடம் என்ன இடம்? அது கர்த்தருடைய இடம். ஆமென் சொல்லுங்க. கர்த்தருடைய இடம். இத பாருங்க, இந்த அறிக்கை மொர்தெகாய் செய்தானோ அவனுக்கு ராஜ கனமுள்ள வஸ்திரம் கொடுக்கப்படும் நாள் நெருங்கியது. ஆமென் சொல்லுங்க. இந்த கன்ஃபெஷன் அவன் பண்றான். நீ மௌனமா இருந்தேனா சகாயம் ரட்சிப்பும் யூதர்களுக்கு வேறொரு இடத்திலிருந்து வரும் என்று சொல்லி எஸ்தர் புத்தகத்தில் கர்த்தர் என்ற வார்த்தை கிடையாது, தேவன் என்ற வார்த்தை ஒரு வார்த்தை கூட கிடையாது எஸ்தர் புத்தகத்தில். ஆனா ஒரே ஒரு இடம், எந்த இடம்? இந்த இடம் தான். 4:14 நாம் வாசித்தோமே, இந்த வேத பகுதியில தான் வேறொரு இடம் என்று சொல்லப்படுகிற அந்த இடம் தான் கர்த்தருடைய இடம். ஆமென் சொல்லுங்க. வேற எங்கேயுமே நீங்க தேவன் கர்த்தர் அந்த வார்த்தையை நீங்க எஸ்தர் புத்தகத்தில் பார்க்க முடியாது. உங்களுக்கு நீங்க நல்லாவே தெரியும். உங்களுக்கு எனக்கு அன்பானவர்களே, அந்த வார்த்தையை சொன்ன பின்பாக ராஜ கனமுள்ள வஸ்திரம் தரிக்கும் நாள் மொர்தெகாய்க்கு நெருங்கியது. உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் ராஜ கனமுள்ள வஸ்திரத்தை தரிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் மௌனமாக இராமல் இந்த சுவிசேஷத்துக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்கின்ற நேரம் நாள் வந்துவிட்டது. கரங்களை தட்ட மாட்டீங்களா? கரங்களை ஆண்டவர் சோதனை செய்ய மாட்டீங்களா? அடுத்து பாருங்க, மொர்தெகாயை தூக்கில ஆமான் 50 அடி உயரமான தூக்கு மரத்தை ரெடி பண்றான் பாருங்க. ஆனா அன்று இரவு அகாஸ்வேருக்கு தூக்கமே வரல. ஆண்டவர் ஒரு காரியத்தை அழகா செய்வார் பாருங்க. ராஜாக்கள்லாம் நம்மை ஆளுகிறவர்கள், அரசாங்கங்கள், ராஜாக்கள் ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய், திருச்சபைகளுக்கு விரோதமாய், ஊழியக்காரர்களுக்கு விரோதமாய் ஏதாவது செஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கீங்களேன், கர்த்தர் அன்னைக்கு இரவே அவன் எண்ணெயை பிடிச்சிருவார். ஆமென் சொல்லுங்க. தானியேல் புத்தகத்திலையும் வாசிக்கிறோம், தரியு ராஜா அதே போல சிங்கத்தின் கெவியில தானியேல் நடக்கிறான். தரியு ராஜா என்ன செய்யறார்? ஆண்டவர் தூக்கத்தை கொடுக்கல, ஈமையை பிடித்துக் கொண்டார். ஆனா தரியு ராஜா ஏங்கிட்டு இருக்கான், எப்படா காலையில விடியும், எப்படா காலையில விடியும் ஏங்கிட்டே இருக்கான். காலையில விடிஞ்சிச்சு, ஒரே ஓட்டமா ஓடி போறான் சிங்கத்தின் கெவிக்கு. வந்து தானியேலை பார்த்து கேட்கிறான், தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கும் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவரா இருந்தாரா என்று கேட்டான். உடனே தானியேல் சொன்னான், ஆமாம் அரசே, என் தேவ தூதர்களை ஆண்டவர் அனுப்பி சிங்கத்தின் வாயிலை கட்டி போட்டார். கரங்களை கட்டி கர்த்தரை ராஜாவுக்கு தூக்கம் கிடையாது, சிங்கத்தின் வாய் கட்டப்படுகிறது. ராஜாவுக்கு தூக்கம் கிடையாது, சிங்கத்தின் வாய் கட்டப்படுகிறது. எனக்கு அன்பானவர்களே, ராஜாக்களுக்கு ஆண்டவர் தூக்கத்தை கொடுக்க மாட்டாரு, நமக்கு எதிராக விடுகிற சிங்கத்தின் வாயை கட்டுவாரு. கரங்களை கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். நமக்காக யுத்தம் செய்கிற தேவனாக இருக்கிறார். இங்க பாருங்க, அகாஸ்வேருக்கு அதுதான் நடந்தது. தூக்கமே வரல. அவன் சொன்னா, போய் நடபடி புஸ்தகத்தை எடுத்துட்டு வாங்க, தூக்கம் வரல, கொஞ்சம் எடுத்து வாசிக்க விரும்புறேன். அதுல பார்த்தா படிச்சா பாருங்க, மொர்தெகாய் என்ற காவலாளர் அகாஸ்வேரு மேல் 2 பேர் கைவோடு இருந்த பொழுது அதை குறித்த செய்தியை அவன் சொன்னதை அதில் பதிவு செய்யப்பட்டிருந்தது. உடனே ராஜா கூப்பிட்டு கேட்டார், மொர்தெகாய் இப்படிப்பட்ட பெரிய காரியத்தை செஞ்சிருக்கான், இவனுக்கு உண்டான கனமும் மரியாதையும் செய்யப்பட்டதா என்று ராஜா கேட்கிறார். உடனே அவர்கள் சொல்கிறார்கள், இல்லை என்று சொல்லி. அதே சமயத்தில் ஆமான் அங்க வரான். எதுக்கு வரான்? மொர்தெகாயை தூக்குல போடுறதுக்கு உத்தரவு வாங்க வரான். அப்ப ஆமானை பார்த்து அகாஸ்வேரு ராஜா கேட்கிறார், என்னப்பா
ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவனிடத்தில் கேட்கிறார். உடனே அவன் சொல்றான், ராஜா யாரு? ராஜா வந்து என்ன தவிர யாரு கனம் பண்ண போறாரு? என்ன தவிர யாரு கனம் பண்ண போறாரு? அடுத்து நாம ஒண்ணு, ராஜ வஸ்திரம் தரிக்க வேண்டும், ராஜா ஏறும் குதிரையையும் அவர் சிரசிலே தரிக்கப்படும் ராஜ முடியும் கொண்டு புறப்பட வேண்டும். அப்புறம் சொல்றாங்க, ராஜ அலங்காரத்தை கொடுத்த பின் குதிரையில் ஏற்றி நகர வீதியில் உலாவச் செய்ய வேண்டும். உலாவச் செய்வது மட்டுமல்ல, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு இவ்விதமாய் செய்யப்பட வேண்டும் என்று அவனுக்கு முன்பாக அறிவிக்கப்பட வேண்டும். ஆமென் சொல்லுங்க. ஆமென். கண்பானவர்களே, ஆண்டவர் நம்மை கனப்படுத்துகிற நாட்கள் நெருங்குகிறது. தேவன் சொன்னார், எனக்கு ஒருவன் ஊழியம் செய்தால் பிதாவாகிய தேவன் அவனை கனப்படுத்துவார். ஆமென் சொல்லுங்க. உங்களை கனப்படுத்துகிற அந்த நாள் நெருங்குகிறது. கர்த்தர் உங்களை கனப்படுத்தி நீங்கள் கனம் பெறுகிறீர்கள் என்பதை உங்களுக்கு முன்பாகவே அந்த கனம் நீங்கள் பெறுகிறீர்கள் என்பதை சொல்லும்படியான நாட்கள் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. எத்தனை விசுவாசிக்கிறீர்கள்? இந்த ஊழிய பாதையிலே சுவிசேஷ பாரத்தோடு நாம் தேவனுடைய ஊழியங்களை நாம் நிறைவேற்றும் பொழுது, ஏதோ எனக்கு எத்தனை ஆத்துமாக்கள் வந்துட்டாங்க போதும் பிரதர் அப்படின்ற மனப்பான்மை இருக்கக்கூடாது. நம்ம பேராசக்காரன் ஒரு காரியத்தில் இருக்கு, என்ன தெரியுமா? ஆத்துமா அறுவடை. ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கேன், நான் கோடி கோடியா கேட்டிருக்கேன், பணம்னு நினைச்சிடாதீங்க, ஆத்துமாக்களை கேட்டிருக்கேன். ஆமென் சொல்லுங்க. கோடி கோடியா கேட்டிருக்கேன் ஆண்டவர்கிட்ட. லட்சம்லாம் கிடையாது, விஷயமே கிடையாது, கோடி. கை நீட்டும் பொழுது சாத்தான் அலறி ஓட வேண்டும், பிசாசுகள் ஓட வேண்டும், நோய்கள் குணமாக வேண்டும். கால் கட்டைகளை தூக்கி போட்டுவிட்டு ஜனங்கள் இயேசுவிடத்திலே சுகமாகிவிட்டது என்று சொல்லி புறஜாதி மக்கள் எல்லாம் ஓடி வந்து இயேசுவை மகிமைப்படுத்த நாட்கள் வர வேண்டும். அப்படிப்பட்ட ஊழியக்காரர்கள் இந்த தேசத்திலேயும் உலகம் எழுப்பப்பட வேண்டும் என்பதனுடைய பாரம். ஆமென் சொல்லுங்க. ஒவ்வொரு திருச்சபையும் அற்புதங்கள் நடக்கணும், ஒவ்வொரு ஊழியர்களும் அற்புதங்கள் நடக்கணும். அற்புதங்கள் நடக்காம இந்த புறஜாதி மக்கள் நீங்க பிடிக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டம். ஆனா அதே சமயத்தில் சொல்றேன், அற்புதங்களை வாங்கிட்டு அநேக இயேசுவை மறந்தவர்களும் உண்டு. இயேசு ஆசீர்வதிக்கிற ஊழியத்தை மதுரையில் நாங்கள் செய்து வருகிறோம். எத்தனை அற்புதங்களை ஆண்டவர் இந்த மதுரையில் இருக்கிற சின்னங்களுக்கு செய்திருக்கா தெரியுமா? ஆனா எத்தனை பேர் நன்றியோட இருக்காங்க தெரியுமா? 10 பேர்ல ஒருத்தர். இயேசுவுக்கு அவர்களுக்கு சம்பந்தம் இல்லாமல் போயிருக்கிறார். அவர்களை நாங்கள் பக்கத்தில் இருக்கிற ஆவிக்குரிய திருச்சபைகள் ஒரு சிலரை அனுப்பி வைக்கிறோம், அனுப்பி வைத்துக் கொண்டுதான் இருக்கிறோம், ஞானஸ்தானத்துக்கு அனுப்பி கொண்டுதான் இருக்கிறோம். கண்பானவர்களை எதற்காக சொல்கிறேன்? அப்படிப்பட்ட காலகட்டங்களில் வாழ்கிறோம். அற்புத அடையாளங்கள் அவசியம். அந்த வரங்களுக்காக தேவ சமூகத்தில் ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே என்னை அப்படிப்பட்ட ஒரு ஊழியக்காரனாய் திருச்சபை மாற்றுங்க. கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். உடனே ராஜா அதை கேட்கிறான். கேட்ட பின்பாக ஆமான் இடத்தில் சொல்ற, மொர்தெகாய்க்கு நீ சொன்ன பத்தி எத்தனை லிஸ்ட்ல சொன்னேன் அத்தனை அவனுக்கு செய்வான். எஸ்தர் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். ஆமான் மொர்தெகாய்க்கு ஆயத்தம் பண்ணின தூக்கு மரத்தில் ராஜா கட்டளையின்படி ஆமானியை தூக்கில போட்டாங்களா? ஆமென் சொல்லுங்க. அப்ப கர்த்தருக்காய் நாம் நிற்க வேண்டும், அவருக்காய் நாம் காத்திருக்க வேண்டும். ராஜ கணமுள்ள வஸ்திரத்தை தேவன் நமக்கு உடுத்தி அலங்கரிப்பார். நம்முடைய சத்துருவோ தான் வெட்டிய குழியில் தானே விழுவான். ஆமென் சொல்லுங்க. என்னென்னலாம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக செய்யணும்னு சொல்லி சத்துரு திட்டங்களை போடுகிறானோ, அந்த திட்டங்கள், அந்த சதி திட்டங்களுக்குள்ளாக சத்துருவை விழுகிற நாட்கள் இனி வருகிறது. கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். திருச்சபைகளுக்கு விரோதமாக, ஊழியர்களுக்கு விரோதமாக, ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக செயல்படுகிற அந்தகார வல்லமைகள் என்னென்ன சதி திட்டங்களை போட்டு, ஆலோசனை கூட்டங்களை போட்டு நமக்கு எதிராக செயல்படுகிறதோ, அந்த அந்தகார வல்லமைகள் எல்லாம் அந்த சதி திட்டங்களுக்குள்ளாக அந்த அந்தகார வல்லமைகள் அழிந்து விடும். ஆமென் சொல்லுங்க. அது எப்படி வரும்? ஒரு மனது பெந்தகோஸ்தே நாள் என்று 120 பேருக்கு மேலாக இதே போல ஒரு மேல் வீட்டாரை ஒரு மனதோடு செபித்தார். In one accord என்று ஆங்கில வேதாகமத்தில் வாசிக்கிறோம். One accord, they sat in one accord. ஒரு மனதோடு தேவ சமூகத்தில் அவர் அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுதுதான் ஆவியானவர் நிரந்தரமாய் நமக்கு கொடுக்கப்பட்டார். ஆமென் சொல்லுங்க. பழைய ஏற்பாட்டு காலத்தில் அப்பப்போ வந்து போன ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் நிரந்தரமாய் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை போல 33 ஆண்டுகள் இந்த உலகத்தில் இருந்துவிட்டு கடந்து செல்லும்படியா வரவில்லை. நம்முடைய தலை மண்ணுக்கடியில் போகும் வரை நம்மோடு இருந்து நித்தியத்துக்குள் நம்மை கொண்டு செல்வார். ஆமென் சொல்லுங்க. அந்த ஆவியானவர் நம்மோடு இருந்து நடத்தக்கூடிய அந்த ஆவியானவர் நிரந்தரமாய் கொடுக்கப்பட்ட நாள் எப்படி வந்தது? ஒரு மனது
ஜெப ஆவி, ஜெப ஆவி, ஜெப ஆவி ஜெபிக்கிறவர்களாய் நாம் மாறும் பொழுது ஒரு ஊழியக்காரனுக்கு முதல் வேலை என்ன தெரியுமா? முழங்கால் போட்டு ஜெபிக்கணும். ஊழியம் என்பது எப்படி நிறைவேற்றப்பட வேண்டும்? ஒரு ஊழியக்காரன் முதல் செபத்திலே நின்று கர்த்தரிடத்திலிருந்து வெளிப்பாடுகளை வாங்கி தன் இருதயம் சுத்தமாக இருக்கிறார் என்று சொல்லி தேவ சமூகத்துல கிளியர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஹல்லேலூயா சொல்லுங்க. அப்பப்போ வந்து உட்கார்ந்து பார்த்தீங்களா தூசி, அப்பப்போ வந்து உட்கார்ந்து ஒரு அசுசி, எல்லாவற்றையும் தேவன் நீக்கும்படியாக ஒரு ஊழியக்காரன் தேவ சமூகத்தை நாட வேண்டும். எனவே சங்கீதக்காரன் சொன்னா, சங்கீதம் 16 அதிகாரம் 11 வசனத்தில் வாசிக்கிறோம், உமது சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் ஒரு வலது வாரசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. இந்த ஊழியத்தை ஆரம்பிச்சேன். நான் 17 வருஷம் கழிச்சு தான் ஊழிய ஆரம்பிச்சேன். ஆண்டவர் 93ஆம் வருஷம் தனிப்பட்ட ஊழியத்தை கொடுப்பேன்னு சொன்னாரு. ஆனா 17 ஆண்டுகளுக்கு பின்பாக கர்த்தர் நான் சொன்ன அந்த வாட்சாங்க ஊழியத்தை பத்தி நம்ம சொன்னாங்க. ஆண்டவர் 3 முறை முகமா தரிசனமானார். 2008ஆம் வருஷத்துல நான் என்னுடைய ஆவிக்குள் ஆனேன். என் சரீரம் கீழே விழுந்தது. பரலோகத்துக்கு தேவன் எடுத்துக்கொண்டார். அங்கே பரலோகத்தின் மகிமையான காட்சிகளை காண்பித்தார். அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், உன்னை கொண்டு நான் பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொன்னார். இந்த 4 ஆண்டு காலங்களுக்குள்ளாக அநேக சமயங்களை என்னால் செவிக்க முடியாது. நான் ஓப்பனாவே மைக்கில் என் மக்கள்கிட்ட சொல்லுவேன், எனக்கு செவிக்கிறதுக்கு ஆண்டவர் சூழ்நிலை கொடுக்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அப்ப ஆண்டவரை கேட்டேன், ஆண்டவரே 17 ஆண்டுகளுக்கு முன்பாக ஊழியத்தை தொடங்குறேனே, அப்ப 17 ஆண்டுகளை நான் வீணடிச்சுட்டேனான்னு கேட்டேன். ஆண்டவர் சொன்னார், இல்லையப்பா, 17 ஆண்டுகளை நீ வீணடிக்கல, 17 படிகளை நீ தாண்டி வந்திருக்கிற. கரங்களை தட்டி ஆண்டவர் ஸ்தோத்திரம் சொல்லுகிறார். 17 படிகளை நீ தாண்டி வந்திருக்கிற. உன் ஊழியத்தை நான் துரிதமாய் ஆசீர்வதிப்பேன். உன்னை உலகமெங்கும் கொண்டு செல்வேன். என்ன நோக்கத்தோடு உன்னை அழைத்தேனோ, என்ன நோக்கத்தோடு என் பெயர் சொல்லி அழைத்தேனோ, என்ன நோக்கத்தோடு ரட்சித்தேனோ, என்ன நோக்கத்தோடு அபிஷேகித்தேனோ, என்ன நோக்கத்தோடு உன்னை இந்த கடமைக்குள்ள உழைத்து அழைத்தேனோ, அந்த அழைப்பின் நோக்கங்கள் நிறைவேற்ற நாட்களும் நேரங்களும் வந்துவிட்டது என்று சொல்லி ஆண்டவர் என்னை அழைத்தார். நான் சொல்றேன், இந்த வருஷம் தான் 2013ஆம் வருஷம் தான், கடந்த ஜூலை மாதத்துலதான் ஒரு சூழ்நிலை வந்தது. அப்ப ஆண்டவர்கிட்ட வந்து சண்டை போட்டேன். என்ன ஆண்டவர் எப்படி சூழ்நிலை வந்துருச்சு? உடனே ஆண்டவர் சொன்னாரு, என்னை நோக்கிப்பா. அவ்வளவுதான் சொன்னார், வேற ஒண்ணுமே சொல்லல. என்னை நோக்கிப்பா, மனுஷனை பார்க்காத, என்னை நோக்கிப்பா, என்னை நோக்கிப்பான்ற ஒரு வார்த்தை கேட்டுட்டே இருந்துச்சு. அப்ப ஆண்டவர் எனக்கு அறிவுறுத்தின காரியம் என்ன தெரியுமா? செவ நேரத்தை கூட்டு. ஆமேன்னு சொல்லுங்க. ஆமென். செவ நேரத்தை கூட்டு பார்க்கலாம். என்னை நீ தேடுகிற அந்த மணித்துளிகளை கூட்டு, என் சமூகத்திலே உணராட்படுகிற அந்த நேரங்களை கூட்டு, என்னை எனக்காக நீ செலவிடுகிற நேரங்களை நீ கூட்டு, நான் உன்னோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வேன். ஹல்லேலூயா சொல்லுங்க. அதே போல 2 மணி நேரம் ஜெபிப்பேன். அது 5 மணி நேரமாய் மாற்றின பின்பாக ஆண்டவர் இந்த 3 மாதங்களுக்குள்ளாக வாசல்களை திறக்க ஆரம்பிச்சார். கரங்களுக்கு கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ சமூகம் ஒரு ஊழியக்காரனுக்கு மிகவும் முக்கியம். அதை அறிந்து கொண்டவர்களுக்கு சீக்கிரமாய் நன்மையும் ஆசீர்வாதம் பரத்திலிருந்து வருகிறது. ஆமென் சொல்லுங்க. ஆமென். கடைசியாக ஒரே ஒரு காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். நமது தேச பிதாவாகிய மகாத்மா காந்தியடிகள் இடத்துல ஒரு சிறுவன் போய் கேட்டான், ஏன் நீங்க மேல் சட்டையே போடாம இருக்கீங்க என்று சொன்ன உடனே அவர் ஒன்றும் பதில் சொல்லவே இல்லை. பதில் சொல்லாம போயிட்டார். பாவம், தாத்தாக்கு சட்டை வாங்குறது காசு இல்லை போல இருக்கு, நம்ம ஒரு கிஃப்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் பரிசாய் ஒரு சட்டை ஒன்றை வாங்கி நம்முடைய தேச பிதாவாகிய மகாத்மா காந்தியடிகள் இடத்துல போய் கொடுத்தான். கொடுத்த பின்பாக வாங்கி கொண்டார். அவர் அதை உடுத்துவாரா என்று பார்த்தான். ஆனா அவர் உடுத்தவில்லை. உடனே அவர்கிட்ட போய் கேட்டான் அந்த சிறு பையன், தாத்தா, நான் அவ்வளவு பாசமா உங்களுக்கு சட்டை இல்லைன்னு சொல்லி சட்டை வாங்கி கொடுத்தேன், ஆனா அந்த சட்டையை நீங்க போட மாட்டேங்கிறீங்களே, என்ன காரணம்னு சொல்லி கேட்டான். உடனே மகாத்மா காந்திஜி சொன்னார்களாம், அருமையான மகனே, நல்லா கேட்டுங்க, 40 கோடி ஜனங்கள் இந்தியாவில், ஏழை எளிய ஜனங்கள் ஒருவேளை உணவு கூட இல்லாமல், போட வஸ்திரம் இல்லாமல், சட்டை இல்லாமல் இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு என்னைக்கு உடையும் உணவு கிடைக்குதோ அன்னைக்குத்தான் நான் மேல் சட்டையை போடுவேன்னு சொன்னாராம். ஹல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஒரு அழிந்து போகிற ஒரு மண்ணில் வாழ்கிற ஒரு மனிதர்களுக்காக ஒரு மண்ணின் மைந்தர் இவ்வளவு பரிதாபப்பட்டு தியாகங்களை செய்து அவர் சட்டை போடாமல் தன் வாழ்நாள் முழுவதும் முடிக்கக்கூடும் என்று சொன்னார்.
ராஜ கணமுள்ள வஸ்திரத்தை நமக்கு கொடுத்து அலங்கரித்த தேவனுக்கு நாம் திருப்பி செலுத்த வேண்டியது என்ன தெரியுமா? அந்த கன மகிமையை நாம் பெற்றுக்கொண்ட இந்த மகிமையின் வஸ்திரத்தை, உலகத்தில் நாம் காண்கிற அத்தனை சிலைகளது வஸ்திரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பாரத்தை ஆண்டவர் இன்று கொடுப்பார். கரங்களை சோதனை. அநேக பரிசுத்தவான்கள் இங்கே உண்டு. அநேக என்னை விட மேலான போதகர்களும் என்னை விட அறிவிலும் இதோ வேத அறிவிலும் சிறந்தவர்கள் இங்கே நீங்க கீழே அமர்ந்திருக்கிறீர்கள். எனக்கு தெரியும் ஆண்டவர் உங்களை இந்த பகுதியில் வைத்திருப்பது எதற்காக, இந்த அழிந்து போகிற ஆத்மாக்களுக்கு உங்கள் பங்கு என்ன என்பதை ஆண்டவர் சிறியன் மூலமாக ஒரு சின்ன கேள்வியை கேட்கிறார். அவ்வளவுதான். இந்த சுவிசேஷ கூட்டம், இந்த வல்லமை சுமடிக்கும் பெருவிழா இதற்கு ஒரு முக்கிய காரியமாக இருக்கிறது. இந்த காரியத்திலே, இந்த பணியிலே நீங்கள் இணைந்து செயல்படும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாக உங்கள் ஊழியர்களை திருச்சபைகளை ஆசீர்வதித்து வளர்ந்து பெருக செய்வார். ஆமென். ஆண்டவர் அதை செய்வாராக. கர்த்தர் பெரிய காரியங்களை இந்த கூட்டத்தின் மூலம் செய்வாராக. தேவ சமூகத்தில் அப்படியே நம்மை அர்ப்பணித்து நாம் ஜெபிக்க போகிறோம். நேசித்தாயே இயேசு, ஜீவனையே நீந்தே, நாமும் அது போல் ஒருவரில் ஒருவர் நேசமாய் வாழ்ந்திடுவோம். தேவ நேசமாய் வாழ்ந்திடுவோம். நமக்குள்ள இருக்கிற போட்டி பொறாமைகள், நமக்குள்ள இருக்கிற ஈகோயிசம், நான் தான் பெரியவர் மற்றவன் சிறியவர் என்ற எண்ணங்களை களைந்து போடும். கனப்படுத்துவதில் முந்திக் கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்கிறது. நம்ம மற்றவர்கள் கனப்படுத்துக்கு முன்னாடி மற்றவர்கள் நம்ம கனப்படுத்த வேண்டும் என்ற ஒரு வாஞ்சை நம்ம இருதயத்தில் தேவன் போடுவாராக. தாழ்மை உள்ளவனுக்கு தேவன் கிருபை எடுக்கிறார் வேதம் சொல்கிறது. சீஷர்களின் பாதங்களை கழுவின தேவனை தலைவனாய் கொண்டு நாம் அவரை ஆராதிக்கிறோம். சீஷருடைய கால்களை கழுவினார். அப்படிப்பட்ட சர்வ வல்லமையுள்ள தேவன் தன்னுக்கு கீழாக இருந்த சீஷர்களுடைய கால்களை கழுவினார். ஓ, எப்படிப்பட்ட தாழ்மை! எத்தனை பேர் அதை செய்யறோம்? நம்ம இன்க்ளூடிங் மீ, என்னை சேர்த்துதான் கேட்கிறேன். நாம் அதை செய்திருக்கிறோமா? செய்வதில்லையே. நமக்கு கீழாக இருக்கிறவர்களை நாம கணத்தோட பார்த்திருக்கிறோமா? இல்லையே. ஆண்டவர் சொன்னார், உலக அரசியல்வாதிகளை போல அல்ல, அரசியல் தலைவர்களை போல அல்ல, நான் தலைவர். அவர் சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்த கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளை செய்வான். இவைதான் இயேசு செய்யாத அற்புதங்களை எல்லாம் பேதுரு மூலம் ஆண்டவர் செய்தார். பேதுருவோட கைக்குட்டப்பட்ட அனைவரும் சொஸ்தமானார்கள். பேதுருவோட நிழல்பட்ட அனைவரும் சொஸ்தமானார்கள். இயேசுவே இதை செய்யலங்க. ஆனா தன்னுடைய கீழாக இருந்த, தன்னை மறுதலித்த பேதுருவின் கைக்குட்டை பட்டு சொஸ்தமாகிறார்கள் என்று சொன்னால் தேவ கிருபை. நம்முடைய தலைவர் அப்படிப்பட்ட உன்னத தலைவர். அவரை போன்ற ஒருவரும் இல்லை. அந்த தலைவருக்காக நம்ம என்ன செய்ய போறோம்? இந்த நித்திய தலைவருக்காக, இயேசு கிறிஸ்துவுக்காக நாம் என்ன செய்ய போறோம்? இந்த உலகத்துல, இந்த உலகத்தின் வாழ்க்கையில நம்ம பலத்துல என்ன செய்ய முடியுமோ மேக்சிமம் அந்த தேவனுக்கு என்று செய்ய முடியாத ஒரு பாரத்தை, வைராக்கியத்தை தேவன் என்று இந்த பகல் வேளையில் கொடுப்பார். பிள்ளைகளே, நாம சேர்ந்து தேவனை ஆண்டவரை ஆராதிக்க முடியாத வந்திருக்கிறோம். யாருக்கு எந்த வெட்கம் வேண்டாம். நம்ம தேவ சமூகத்தில் குழந்தைகளை போல மாறிடுவோம். குழந்தைகளை போல மாறாவிட்டா பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது. நமக்குள்ளாக இருக்கிற வேற்றுமைகள், வெறுப்புகள், காழ்ப்புணர்ச்சிகள், கசப்புகள் இன்றோடு மறைவதாக. சகோதர பேரில் குற்றம் சொல்கிறவன் சாத்தான் ஒருவன் தான். சகோதர பேரில் குற்றம் சொல்கிறவன் பொது எதிரியான சாத்தான் ஒருவன் தான் நமக்கு எதிரி. வேற யாரும் எதிரி கிடையாது உலகத்தில். எல்லா ஜனங்களும், ஆண்டுடைய பிள்ளைகளும், ஊழியக்காரர்களும் தேவ அன்பில் நாம் நிரப்பப்படும் பொழுது நமக்குள்ள இருக்கிற வேற்றுமைகள், வெறுப்புகள், கசப்புகள் எல்லாம் மாறி போகும். அந்த அன்பினால் தேவன் ஊற்றும்படி கரங்களை தட்டுவோமா? அந்த தெய்வீக அன்பினாலே ஒரு மனத்தின் ஆவியையும் ஜெப ஆவியையும் ஊற்றுவாராக, ஊற்றுவாராக, ஊற்றுவாராக. தேவனுடைய கிருபை
சங்கரங்களை எனக்கு இறங்கி வாங்கப்பா ஆண்டவரே. இந்த தாலுகா முழுவதும் இறங்கி வாங்க ஆண்டவரே. இங்கே இருக்கிற அழித்து பகிர ஆத்துமாக்களே ஆண்டவரே இப்பொழுதே நீர் தொட்டு ரட்சிக்கும்படியாய் கிருபை செய்வீராக, கிருபை செய்வீராக, கிருபை செய்வீராக. கதறுகிறோம் அப்பா, கதறுகிறோம் ராஜா. இந்த ஜனங்கள் அழிந்து போகக்கூடாதுப்பா. வலது கைக்கு இடது கைக்கு வித்தியாசம் தெரியாத ஜனங்கள் அழிந்து போகக்கூடாதுப்பா. ஒருவர் கூட கெட்டு போயிடக்கூடாது ராஜாவே. ஒருவர் கூட கெட்டு போகக்கூடாதுப்பா. ஒருவர் கூட கெட்டு போகக்கூடாது ராஜா. ராஜ்யத்துக்குள்ள வரணும்ப்பா, ராஜ்யத்துக்குள்ள வரணும் ராஜா. ஆண்டவரே அந்த பாரத்தோடு நான் ஊழியர்களை நாங்கள் செய்கிறப்பது அறிகிறப்பா. தேவனே பிள்ளைகளுக்கு அதுக்குள்ளான கிருபைகளை ஞானத்தையே இப்பொழுது ஊற்றுவீராக, ஊற்றுவீராக. கரங்களை தட்டுவோம், கரங்களை தட்டுவோம், கரங்களை தட்டுவோம். இந்த தேசம் இயேசுவை அறிவதாக, தேசம் இயேசுவை அறிவதாக, இந்த சங்கர கோயில் அறிவதாக. விக்கிர ஆராதனையிலும் சாபத்திலையும் பாவத்திலே விழுந்து கிடக்கிற ஜனங்களுக்கு ரட்சிப்பை கொடுப்பீராக, ரட்சிப்பை அருளுவீராக. இயேசுவே தெய்வம் என்று இந்த பகுதி அறிந்து கொள்ளட்டும் அப்பா, அறிந்து கொள்ளட்டும் ராஜா, அறிந்து கொள்ளட்டும் அப்பா. தேவனே நீர் அப்படியே கரத்தை நீட்டுவீராக, கரத்தை நீட்டுவீராக. எல்லோரும் பரலோகத்துக்கு கரங்களை உயர்த்துவோம், எல்லோரும் பரலோகத்துக்கு கரங்களை உயர்த்தும், ஒருவனோடு உயர்த்துவோம். இங்க யாரும் பெரியவங்க சிறியவங்களே கிடையாது, யாரும் பெரியவங்க சிறியவங்க கிடையாது. எல்லோரும் ஆண்டவருடைய தாசர்கள், ஒரே திராட்சை தோட்டத்தில் வேலை பார்க்கிறவர்கள். ஒருவனோடு சந்திப்போம். இந்த பகுதிக்கு நீங்க இந்த நாள் இறங்குங்கப்பா, இறங்குங்க ஆண்டவரே. ஜனவரி 24, 25, 26 ஆகிய 3 தினங்களில் காங்கிரஸ் மைதானத்தில் நடக்க இருக்கிற ஆண்டவரது வல்லமை சுமரிக்கும் பெருவிழாவில் திரளான ஜனங்கள் ஆயிரக்கணக்கில் வந்து கலந்து கொள்வது மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக ஏற்றுக்கொள்வார்களாக, ரட்சிப்பை பெறுவார்களாக. இப்பொழுது ரட்சிப்பின் கரத்தை நீட்டோ, நீட்டோ. கரங்களை தட்டுது, கரங்களை தட்டுது, கரங்களை தட்டுது. இயேசுவின் கல்வாரி பச்சை ரத்தம் இந்த மைதானத்தில் தெளிக்கப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி பச்சை ரத்தம் இந்த சங்கர கோயில் முழுவதும் தெளிக்கப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி பச்சை ரத்தம் இந்த சங்கர கோயில் காலையில் இருக்கிற கிராமங்களில் தெளிக்கப்படுவதாக, தெளிக்கப்படுவதாக, தெளிக்கப்படுவதாக. ஆவியானவர் கிரியை செய்வீராக, ஆவியானவர் கிரியை செய்வீராக. அற்புத விடுதலையை ஆண்டவரது 3 நாட்களில் கட்டளையிடுவீராக. உமக்காக, உமக்காக, உமக்காக ஒரு கூட்டை செலுத்தி எழுப்புவீராக. திருச்சபைகள் நிரம்பி வழியட்டும் அப்பா. அந்த கூட்டத்துக்கு வைப்பாங்க. இந்த கூட்டத்தின் நோக்கம் திருச்சபைகள் நிரம்பி வழியணும், வழியணும், வழியணும். இளம்பெல்லாமற்றும் ஆத்மாக்கள் ஒரு திருச்சபைகள் நிரப்பட்டுவார். ஆண்டவரே அந்த வாரத்தோடு நடத்தப்படுகிற கூட்டத்தில் சகல விதமான கிருபைகளை ஊற்றுவீராக, ஊற்றுவீராக. ஆண்டவரை அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இதற்காக ஆயத்தப்பட்டு செபிக்க, ஒத்துழைக்க ஜெபக்குழுக்களை ஏற்படுத்தி செபிக்க விரும்புகிற பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். ஆண்டவரே இந்த கூட்டங்களுக்காக ஒத்தாசை செய்ய நினைக்கிற ஒவ்வொரு மக்களுக்காக நான் செபிக்கிறேன். ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பார்களாக. தேவ கிருபை பிள்ளைகளோடு இருக்கும்படியாக நான் செபிக்கிறேன். ஆண்டவரே தேவனுடைய கிருபைக்குள்ளாக எங்களை வைத்துக் கொள்ளுங்க. தொடர்ந்து இருக்கிற காரியங்களை நான் பொருட்படுத்த ஆசீர்வதிங்க. இயேசுவே நான் உயர்த்து காட்டுகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நமக்கு செய்து கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து நாமத்தை செபிக்கிறேன். ஜீவனுள்ள நல்ல தகப்பனே.